பேசிடும் பிறந்தது மண் மேல் இறப்பதற்கென பேசிடும் துறந்தன துகமும் துக்கத்துக்கீடனும் சொல்லும் கண்டேன் சொல்லும் கண்டேன் சொல்லும் கண்டேன் கரம் தன்னை கூப்பி எண்ணிரு கரம் தன்னை கூப்பி சுடரையும் காத்து கரம் தனை கூப்பி சுடலையும் காக்க கழிவு கொண்டேன் கரம் தனை கூப்பி சுடலையும் காக்க கழிவு கொண்டேன் வரம் தந்து முன்னடி கீழாய் இருத்தி என்னை வாழ்விப்பையே என்னை வாழ்விப்பையே வருவாயே வடமாயே வாராயோவா நம சிவாய வருவாயே வடமாயே பருகத்தடையேனோ நாதா வந்திடுவாய் கமல பாரதா வந்திடுவாய் கமலய வருவாயே வடமாலி இரவா சத்தியத்தை காப்பதற்காக இந்த ஹரிச்சந்திரன் நாடிழந்து மனைவி மகனை பிரிந்து சதா ஈமத்துள் நின்று ஏகாந்தனாக உன்னையே பூசிக்கிறான் துதிக்கிறான் என்று உன்னிடம் என் குறையே வந்து யார் போய் இந்த பேரை அரனிடம் யார் சொல்லுவார் சொல்லுவார் பூமியில் பிணம் சூடும் உலகனு கடிமையாய் பூமியில் பிணம் சூடும் உலகனு கடிமையாய் சாமி என்ற அவன் காலை தொட்டான் யாரையும் நம்பாமலே அரகராசிவாவது யாரையும் நம்பாமலே அரகராசிவாவது ஏறைய நீதம் சொல்லி துதித்தான் சொல்லுவார் யாரடாதுடலில் தயங்கியவாறு தன்னை தயங்கியவாறு தன்னை கூறடாவும் தன் பேரை குறியடா பேசாவிட்டால் ஆரடாயித்தந்த தாரே வதைத்திட மாட்டுவேனே
புதைத்திடமாட்டுவேனே. யார் நீ? என் காவலை கடந்து கள்ளத்தனமாக ஈமத்து தூந்த நீ யார்? உண்மையை சொல், யாரடா நீ? யார் நீ என்று கேட்கும் அன்புள்ள காவல் காரா மயோதி திகழடி காண வேண்டி காண வேண்டி என்னது அயோத்தி மன்னனை தேடி வந்தாயா? அந்த தெய்வத்தை தான் நான் தேடுகிறேன். மன்னனை ஈமத்துள்ளா தேடுவது? அரசனை புடலைக்குள் தேடுகிறாய். என்னை ஏமாற்ற பார்க்கிறாய்? இல்லை, நிச்சயமாக இல்லை. அப்படி என்றால் உனக்கு அந்த அயோத்தி மன்னன் உண்டிங்கி வந்தான் என்று, உனக்கு அந்த அயோத்தி மன்னன் உண்டு இங்கி வந்தான் என்று கனத்துடன் உரைத்தவே யார்? கனலுரு சுடலை தன்னில், கனலுரு சுடலை தன்னில். அது மட்டுமல்ல, வனத்துடன் அவர் இருக்கும் பாரு நீ கண்டதேரி எனக்கதை விளம்பனாய் இயம்பினால் கோபிக்கேனே, இயம்பினால் கோபிக்கேனே. ஆம், அந்த அயோத்தி மன்னன் ஏன் இங்கு வந்தான், எப்படி வந்தான், எதற்காக வந்தான் என்பதை எல்லாம் கூறிவிடு. மாமுனி கடனுக்காக மன்னனும் காசிவம் காவிரி மாதிரித்து தொடர்ந்து கரகன் கூறி உனக்கு தெரியுமா? அப்படி என்றால் இவை எல்லாம் தெரிந்த நீ யாரப்பா? யாரப்பா நீ? சத்யகீர்த்தினான் சத்யகீர்த்தியா என் மந்திரியா? நான் சத்யகீர்த்தியா? சத்யகீர்த்தி, நானேதான் அப்பனே சத்யகீர்த்தி. அரிச்சல் நானே சத்யகீர்த்தி. அரிச்சோ அரசே, இப்படி நீயும் வாட ஏகுமோ எந்தன் பாலால் தப்பவே நமது மேல்மைக்கு தவமுனி குறியாய் நின்றாங்கி கப்பியதுள் கருணை தரிதிட வந்துட்டாயோ, கப்பியதுள் கருணை கரிதிட வந்துட்டாயோ. சத்யகீர்த்தி, ஏன் இங்கு வந்தாய்? நள்ளிரவிலே உன் உருவமே கண்டுபிடிக்க முடியாதவாறு ஈமத்துள் ஏனப்பா புகுந்தாய்? உன்னை பலவாறாக தூதித்து விட்டேனே நான் பாவி பாவி. கவனம், இவன் காக்கும் புரியலவா பேசுவது ஜென்மங்கள் எடுத்தால் இதற்கு நாம் பிராய்ச்சித்து காணப்பட்டோம். கவலைப்படாதே, எதுவரையும் வரட்டும்,
இதை விட இழிவான நிலை ஏற்படினும் வரட்டும். ஆமாம், சத்தியத்தை தவறிவிட்டோம் என்ற சொல்லுக்கு ஆளாகிவிடக் கூடாது. எல்லாம் விதியின் விளையாட்டு. தங்கள் பெருக்கங்கள் இப்பொழுது சுடுகோல் ஏற்றுகிறது. அதுவும் விதிதாக இருக்கும். ஆம், பொற்களத்தை விட்டு பெக்களத்தை தொட்டு, பொற்களத்தை தொட்டு பெக்களத்தை தொட்டு, பிடத்தை சூடாகும் விடியும். என்னது? பொற்களத்தை தொட்டு பெக்களத்தை தொட்டு, பொற்களத்தை விட்டு பெக்களத்தை தொட்டு, பிடத்தை சூடாகும் விடியும். ஆம், நீ கூறுவது போல அந்த விதிதான் என்ன செய்யும், கதிதான் என்ன செய்யும், சதி என்றறிவாய் இப்போது சப்பின. என்ன சத்தியகிச்சி, நீ பிள்ளை செய்தாயா? பிள்ளைக்கு மேற்பிள்ளை செய்து. ஏன்? தங்களுடைய கொள்கை அறிந்த நான் அதற்கு மாறாக கருத்து கொண்டு விட்டேன். அது தவறு. அதை அது பிள்ளையே அல்ல. அப்படி நீ கருதி கொண்டாலும் அப்பிழையை தள்ளி அப்பிழையை தள்ளி சத்தியகிச்சி இப்படி வா. அதோ பார், அரிசி குவிந்திருப்பது. அரிசி குணங்களின் வாயிலே இட்ட வாய்க்கரிசி. என் உணவுக்காக வைத்திருக்கிறேன். தங்கள் உணவுக்காக வேண்டுமானால் அந்த அரிசியும் கொள்ளி அன்புடன் அதைத்தான் நான் உண்ண வேண்டியிருக்கிறது. நீயும் என்னுடன் இருந்து அதை உண்பதா? வேண்டாம், அரண்மனைக்கே போய்விடப்பா, அரண்மனைக்கே போய்விடு. பிரபு, தங்களுக்கு வாரத்தோட வரைக்கும் வரட்டும். நான் அரண்மனைக்கு போகவில்லை, தங்களுடனே தங்கியிருக்கிறேன். அப்படியா? வா, கடமையை கவனிப்போம். நல்லது. பாரடி ஆண்டவாரம்
தந்திடாமல் பிணம் சுடவிடேனே, பிணம் சுடவிடேனே. யார் நீ? என் கட்டுக்காவலை கடந்து கள்ளத்தனமாக ஈமத்து புகுந்து பிணத்தை தகனம் செய்ய எத்தனிக்கிறாய் கள்ளி? அல்லவையா, கபடியும் அல்ல நானும், துள்ளியே பாலங்காட்டில் தோன்றிய நஞ்சால் மாண்டா, நஞ்சால் தன்னந்தனியாக ஈமத்தில் புகுந்துவிட்டு கள்ளி நான் இல்லை, கபடி இல்லை என்கிறாய், என்னை ஏமாற்ற பார்க்கிறாய். பாட்டம் இல்லாமல் இங்கு வந்ததும் அன்றி மெத்த நீட்டமாய் பேதலுற்றாய், இம்மூடி சவத்தை தூக்கி ஓட்டமாய் எடுத்துச் செல்வாய், கழிவாராய் கள்ளி. ஐயோ தெய்வமே, தெய்வமே, எந்த புலியன் வெட்டியார் காலினாலே என் பிள்ளையை உதைத்து தள்ளவில்லையே, நான் என் செய்வேன் தாழ் பெற்ற மகனே? மகனே, ஆசை மகனே, என்னடியது மகனே, ஆசை மகனே, நேச மகனே, நான் பெற்ற மகனே, மகனே, என் ஜெகஜாலி இருட்டேன் பகவானே, நினைக்கிறாய் என்னடி கதை சொல்லடி, தகல அருமையங்கிடத்தாவிக்கிறாய் போலி, தாத்துவே போலி மாறடி, ஆசை மகனே, ஏச மகனே, நான் பெற்ற மகனே, மகனே, என் ஜெகஜாலி இருட்டி நிற்பகவான நினைக்கிறாய் என்னடி என்னடி அது என்னடி என்ன தோட்டே பின்ன அறியாமல் பேசுகிறாளே, என்னை தோட்டி என்கிறாள், புலியன் என்கிறாள், வெட்டியால் என்கிறாள், ஆனால் நான் ஆதியிலும் புலையன் அல்ல, ஜாதியிலும் புலையன் அல்ல, நீதியிலும் புலையன் அல்ல, பாதியில் புலையன் ஆகிறேன். வெள்ளி காது கேட்டவற்றி அள்ளி கையால் நான் கொடுத்தேன், வெள்ளி காது கேட்டவற்றி அள்ளி கையால் நான் கொடுத்தேன், இன்றி கொள்ளி காது வாங்கலாகினே, இன்றி கொள்ளி காது வாங்கலாகினே, பராபரமே. ஏய், என்ன சொன்னாய்? என் கடமையில் குறுக்கிட்டது வராமல் என்ன வெட்டியானுங்களா? வெட்டியானன் கோவை மட்டி போட்டு கட்டித்தான உள்ள காதலி, இனி எட்டு நடவடி பாதகி, கட்டித்தான வார்த்தை பேசாதே இல்லாத பாரில்லா குணகாதகி. ஆசை மகனே, ஏச மகனே, நான் பெற்ற மகனே, மகனே, என் ஜெகஜாலி இருட்டினே பரவான நினைக்கிறாய் என்னடி
போகட்டும். பெண்ணே, இங்கே காவல் உண்டு என்பது உனக்கு தெரியாதா? இங்கே காவல் உண்டு என்பது எனக்கு தெரியாதையா? அப்படி என்றால் நான் சொல்வதை கேள் பெண்ணே. யாரும் இங்கே குணத்தை சுட வேண்டுமானால் எமக்கு சேர வேண்டிய காற்பணம் உளத்துண்டு வாய்க்கரிசி முதலியவற்றை தந்தாலே ஒழிய குணத்தை சுட அனுமதிக்க மாட்டேன். பெருகும் காசி நகர்தலில் சுடலி காக்கும் அதிபதி கேளேன் பாலன் அரவண உனக்கு கெதியே இல்லையா? இல்லை ஐயா. சுற்றத்தாரும் இல்லையா? அதுவும் இல்லை ஐயா. அதுவும் இல்லையா? அப்படி என்றால் உனக்கு கடவுளே இல்லையா? சத்தியத்தில் இல்லை. சத்தியத்தில் இல்லை என்ன சொன்னால் கதி இல்லை, சுற்றம் இல்லை, கிட்டிட வகையும் இல்லை, பதி இல்லை என்றும் இங்கு பரிவுடன் உரைத்த கோதாயி, பதி இல்லை என்றும் இங்கு பரிவுடன் உரைத்த கோதாயி, மதிதலினுடன் தேருன்னை மதிதலில் உணர்ந்தே உன்னை மகாஜாலி நீலியல்வே சதிமிகும் காலி தன்னை மறைக்காதே அரைத்தார் தாக்கமாய் விற்றுத்தாராயி அத்தாலியை விற்றுத்தாராய் என்ன ஐயோ என் கணவன் கண்களுக்கே என்றே வேறு எவராலும் காண முடியாது என் தாலியை எந்த புலையன் கண்களுக்கு காண நேர்ந்து விட்டதே ஐயோ தெய்வமே என்ன சொன்னாய் பெண்ணே உன் கணவன் கண்ணுக்கே அன்றி உன் தாலியை வேறு யாரும் காண முடியாதா ஐயோ என் மனைவியும் தாலியும் அப்படித்தானே என் மனைவியும் தோழியும் அப்படித்தான் பெண்ணே தாலியை கண்டேன் என்று தயங்கிறாய் தவிக்கிறாய் நீரி போல் வந்து என்னை இந்தித்து புலம்புகின்றாய் புலம்புகின்றாய் சீலியாம் தேவி தந்தை சிந்தித்து வருந்துகின்றாய் பாவினியார் இப்பாலன் யார் பாவினி யாதான் இப்பாலன் யார் பகருவாயே பெண்ணே நீ யாரம்மா உன் வரலாறு என்ன உனக்கு ஏற்பட்ட பஞ்சம் என்ன அதை சொல் நான் அறியவை உனக்கு ஏற்பட்ட பஞ்சத்தை சொல்வண்ணே பஞ்சமா துயரம்தான் கொஞ்சமா பஞ்சமா துயரம்தான் கொஞ்சமா அந்த பரம திற நடனம் பொறு சுடலை கதிபதியே பஞ்சமா பாவி துயர் கொஞ்சமா அந்த பரம திற நடனம் பொறு சுடலை கதிபதியே பஞ்சமா துயரம்தான் கொஞ்சமா
ஆனனவென்னை அன்புடன் கேட்ட பீரவாகுவே நான் பிளம்புவேனை கண்ணமாபுரியை காத்திடும் அரசன் நன்னரும் தவத்தால் நான் உதித்தேனே என்னுடன் கூடவே எழிலொரு தாலியும் உன்னதமாகவே ஓங்கியே வளர்ந்தது அயோத்தியை ஆண்ட அரிச்சந்திர வீரர் பியோத்தமர் என்னை வெளியே மணந்தார் கொஞ்சமா துயரம்தான் கொஞ்சமா அந்த பரம சுடலை கதிப்பதியே கொஞ்சமா பாவிதான் கொஞ்சமா கௌசிகன் தானும் கவடம் நினைந்தே தவசுக்கு பொல் தாவன அரசர் ஈந்தனர் வங்கி இருத்து முன்னிடமென சாந்தமாம் சென்றவின் சகிக்கோணா கோரன் பண்ணியே நாட்டி பறித்துமே கொண்டு உன்னிடம் வைத்த பொன் உதவனை கேட்டு இந்நகர்தனிலே ஈகுவே நினவே மன்னவர் பின்னே பாபாவியான தரகன் என்றொருவன் தகாது வாதாடினான் கலைகள் உணர்ந்தே காலகண்டையன் விளக்கென வாங்கி வேந்தனை விரட்டி குலக்கதிர் பாலனை கொண்ட நந்தன் வசம் தொண்டுகள் புரிந்து தொழுதிடும் நாளில் கொண்டு வா சமித்தனர் குழந்தையாம் இவரை காட்டுக்கே ஏக கடித்துமே பாம்பு மாட்டிய விசத்தான் ஐயோ ஐயோ என் மகளே சூரியன் மரபு இன்றோடு தொலைத்து விட்டதா தொலைத்து விட்டதா சந்திரமதி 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 நானே சந்திரமதி தாங்கள் நானே தான் பெண்ணே ஐயோ உன் கணவன் அரிச்சந்திரன் நான் உன் கணவன் அரிச்சந்திரன் ஐயோ சூரியன் மரபில் ரோடு சோர்ந்ததோ அடித்து போச்சும் காரியில் வெண்ணமாச்சோ கவுடி கண்டதிக்குள்ள தவம் கோரினார் பெற்றபாரல் குவலைய மாட்டிடாமல் காரிருள் காட்டில் பாம்பு கடித்துமே மாண்டாயோட காரிருள் காட்டில் பாம்பு கடித்துமே மாண்டாயோட சந்திரமதி கவலைப்படாதே எதுவரையிலும் வரட்டும் சத்தியத்தை தவறிவிட்டோம் என்ற சொல்லுக்கு ஆளாகிவிடக் கூடாது காட்படம் முளத்துண்டு இல்லாமல் குழந்தையை தகனம் செய்ய முடியாதே ஆகவே உன்னை அடிமை கொண்டு ஐயரிடம் சென்று காட்படம் முளத்துண்டு வாங்கி வா பெண்ணே போய் வா பெண்ணே அப்படியே செய்கிறேன் போய் வா தாயை விட்டு வந்து காட்டில் தனியே மாண்டாயோ ஆர்வமற்ற அநாதையான அன்னை வேண்டாயோ ஆர்வமற்ற அநாதையான
மன்னை வேண்டாயோ ஆரோமற்ற அநாதையான அன்னை வேண்டாயோ அன்னை வேண்டாயோ அழிந்தொழிந்தாயோ தாயை விட்டு வந்து காட்டில் தனியே மாண்டாயோ தனியே மாண்டாயோ